நீத்தல் விண்ணப்பம். திரு உத்தரகோசமங்கையில் அருளியது, இறைவன் தன்னை கைவிடக்கூடாதென்றும் இவ்வுலக வாழ்வை நீத்து அவன் அருளில் சேர்ப்பிக்க வேண்டுமென்றும் விண்ணப்பம் செய்தல். திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினாற் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வெங்கையில் தோல் உடையவனே மன்னோ உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளந்தேல் எம்பிரால் என்னை தாங்கிக் கொள்ளே. எல்லோரையும் விட கடைப்பட்டவனாகிய என்னை தன்னுடைய தனிப்பெருங்கருணையினால் என்னுட்கலந்து ஆட்கொண்டருளிய இடவ வாகனத்தை உடையவனே என்னை விட்டு விடாதேன். ஆற்றல் மிக்க புலித்தோலை ஆடையாகப் பெற்றவனே என்றும் நிலைபெற்ற உத்தரகோசமங்கைக்கு மன்னனே, காலில் விழுந்த சந்திரனை தலையில் வைத்து கொண்ட சடைக்கற்றைகளை உடையவனே, நான் மிகவும் சோர்ந்து போனேன். எம் தலைவனே என்னை தாங்கி காத்தருள்க. கொள்ளேன் பிளவகலா தடம் கொங்கையர் கோவை செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாயினில் விழுத்தொழும்பில் உள்ளேல் புறமல்லேன் உத்தரகோசமங்கைக்கு அரசே கள்ளேல் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. கொள்ளின் பிளவு அளவு இடைவெளி கூட இல்லாத அடிபருத்த கொங்கை மகளிரின் கொவ்வை படம் போன்ற சிவந்த வாயுதலை விட்டு கனப்பொழுதும் பிரியாதவன் என்றாலும் என்னை விட்டுவிடாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னுடைய தொண்டில் ஈடுபட்டுள்ளவன், உனக்கு புறம்பானவன் இல்லை. உத்தரகோசமங்கை மன்னனே, உனக்கு வஞ்சகம் செய்ய மாட்டேன். நான் முன்பு உன்னை நீங்கிச் சென்றதும் என்னை தேடி கண்டுபிடித்து ஆட்கொண்டதற்கு எது காரணம்? உன் திருவருள்தானே. காரூரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேறொருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னூ உத்தரகோசமங்கைக்கு அரசே வாரூரு புல்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. கருமை நிறத்து அழகுடைய கண்களை பெற்ற பெண்கள் மேல் ஆசைப்பட்ட ஐம்புலன்களாகிய ஆற்றங்கரையில் விரைவில் வேர் பறிக்கப்பட்டு வீழ்ந்து ஒடியும் மரம் போல வேர் விட்டு நிற்கும் என்னை விட்டுவிடாதே. திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவாரூரில் இருப்பவனே, நிலையாக உத்தரகோசமங்கையில் ஆளும் அரசனே, கச்சுபிக்க அணிகள் அணிந்த கொங்கைகளை உடைய அம்மையை ஒரு கூறாக உடையவனே, அடியேனை பாதுகாப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீழ்முடி உத்தரகோசமங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழுஞ்சுடரே. தொட்டதை துலங்க வைத்து வளரச் செய்கின்ற உன் கருணைக் கரங்களால் என்னை வளைத்து எடுக்கவும் அதற்கு அகப்படாமல் விலகி இந்த பொய்யுலக வாழ்வில் இருமாந்து கழிக்கின்ற இச்சிறியவனை விட்டுவிடாதே. வெள்ளையான இளம் பிறை ஒளிவீசும் நீண்ட சடையினை உடையவனே, உத்தரகோசமங்கைக்கு அரசே, தெளிந்த பொன்னையும் மின்னலையும் போல நிறமும் ஒளியும் மிக்க பேரொளி பிழம்பே, என்னை கைவிட்டு விடாதே. செழிகின்ற தீப்புகு விட்டிலில் சின்மொழியாரிற்பன்னாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாயருகால் உழுகின்ற
பூமுடி உத்தரகோசமங்கைக்கு அரசே வழி நின்று நின் அருளார் அமுது ஊட்ட மறுத்தனே. செடிப்பாய் எரிகின்ற தீயின் கண் விழுந்தே இறக்கும் விட்டில் பூச்சி போல சில சொல்லும் பல செயலும் உடைய பெண்களிடம் பல காலமாக விழுந்து கிடக்கின்ற என்னை விட்டுவிடாதே. தேன் தோய்ந்த ஆறு கால்களை உடைய வண்டுகள் கிண்டுகின்ற கொன்றை மலர் மாலைகணிந்த முடியினை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, நீ என்னை வழி மறித்து என் முன் நின்று அருள் அமுதத்தை வலிய ஊட்ட அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டேனே, இனி என்ன செய்வேன்? மறுத்தனன் யான் உன் அருளறியாமையில் என் மணியே, வெறுத்தனை நீ விடுதி கண்டாய், வெறுத்து என்னை நீ விட்டுடுதி கண்டாய், வினையில் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. பொறுப்பரல்றே பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்யினையே. என் மாணிக்கமே, என்னுடைய அறியாமையால் நீ ஊட்டிய அருளமுதத்தை உண்ண மறுத்து விட்டேன். அதற்காக நீ என்னை வெறுத்து ஒதுக்கி விடாதேன். இதற்கு காரணமான என் வினை தொகுதியை கடிந்து என்னை ஆட்கொள்க. உத்தரகோசமங்கை மன்னவனே, நீ மிக பெரியவனல்லவா? சிறு நாய்களின் பொய்மையை பெரியோர் பொறுத்தருள்வது இயல்புதானே. பொய்யவனேனே, பொருளென ஆண்டு ஒன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டுடுதி கண்டாய், விடமுள் மிடற்று மையவனே, மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே, செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. பொய்யடியானாகிய என்னை பொருள் என மதித்து ஆட்கொண்டு ஒப்பற்ற நின் கருணை பெருக்கினால் என் பொய்மையை பொத்தி பொத்தி மறைத்து என்னை ஏற்றுக்கொண்ட மெய்ப்பொருளே, என்னை விட்டுவிடாதே. நஞ்சை உண்டு கழுத்தில் கரிய நிறம் பெற்றவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, சிவந்த மேனியனே, சிவபெருமானே, சிறியனுடைய பிறப்பை ஒழிப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே. தீர்கின்றவாரின் பிழையை நின் சீரருள் என் கொலென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய், விரவார் வெறுவ ஆர்க்கின்றதார் விடை உத்தரகோசமங்கைக்கு அரசே, ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினை வினையேனை இருதலையே. என் குற்றங்களை சிறப்புமிக்க உன் அருட்குணம் எவ்வாறு தீர்க்கப் போகிறதோ என்று வேர்த்து புடுங்கும் என்னை விட்டுவிடாதே. பகைவர் அஞ்சுமாறு ஒலிக்கின்ற மணிமாலை அணிந்த காளையை ஊர்தியாக கொண்ட உத்தரகோசமங்கைக்கு அரசேன், என்னை ஐம்புல இன்பம் ஒருபுறமும் இதனால் வரும் துன்பம் பற்றிய அச்சம் மறுபுறமுமாக இடுக்கின்றனவே. இருதலை கொள்ளியினுள் எறும்பொத்து நினைப்பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய், வியல் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே, பொறுதலை மூவிலை வேல் வலனேந்தி பொலிபவனே. உள்ளே துளையுடைய மூங்கிலின் இருபக்கமும் நெருப்பு பற்றி எரியும் போது துளைக்குள் நுழைந்து உள்ளே இருக்கும் எறும்பைப் போல உன்னை விட்டு பிரிந்து உலக வாழ்வின் வெறுப்புக்கும் உன்னுடைய பிரிவுக்கும் இடையே தவிக்கின்றமையால் தலைவிரி கோலமாய்த் தெரியும் என்னை விட்டுவிடாதேன். மேலுலகம் கீழுலகம் நடு உலகம் என்னும் மூன்று உலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவனே, நிலையான உத்தரகோசமங்கைக்கு அரசே, போர் செய்யத்தக்க மூவிலை சூழப்படையை வலக்கையில் தாங்கி திகழ்பவனே, என்னை விடாமல் பற்றிக்கொள். பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்று ஆக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய், அழிதேர் விளறி
ஒளி நின்ற பூம்பொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே வலி நின்ற நில் வலி நின்ற தின்சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. விளங்குகின்ற நின் திருவடிகளை அடைக்கலமாகப் பெற்றும் இவ்வுடம்பை ஒழிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை பெற்றும் இரண்டினாலும் ஊன் உருக மெலிகின்ற என்னை விட்டு விடாதே. மெய்யென்பர்களாகிய வண்டுகள் சிவானந்த தேனுண்டு விளறி என்னும் இசைபாடுகின்ற உத்தரகோசமங்கைக்கு அரசே, முப்புறங்களையும் பகைத்து வலிமை மிக்க மேருமலையாகிய வில்லினால் அழித்தவனே என்னை விட்டுவிடாதே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்ப யானுன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதிகண்டாய் வினையேல் மனத்தே ஊருமட்டே மண்ணு உத்தரகோசமங்கைக்கு அரசே நீருபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. ஐந்து புலன்களும் முரண்பட்டு என்னை வஞ்சித்தமையால் நான் உன்னுடைய ஒளிமிக்க மலர் போன்ற திருவடிப்பணிக்கு வேறுபட்டு அப்பணி செய்யாமல் நிற்கிறேன். தீவினை உடைய என் நெஞ்சத்திலும் தேனாய் ஊறுபவனே, நிலைபெற்ற உத்தரகோசமங்கை மன்னனேன், திருநீற்றுப் பூச்சால் ஒளிவிடும் பொன் போன்ற திருமேனியை உடைய பெரியோனே என்னை விட்டுவிடாதே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யால் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதிகண்டாய் விரவார் வெறுவ அடும் தகைவேல் வல்ல உத்தரகோசமங்கைக்கு அரசே கடும் தகையேன் உண்ணூ தெண்ணீர் அமுத பெருங்கடலே. பேரருட்குணமுடைய பெரியவனாகிய நீ என்னை ஆளாகக் கொள்ளவும் நான் ஐம்புல இன்பங்களையே பொருளாகக் கொண்டு உன்னை விட்டுவிட்டேன். அதற்காக நீ என்னை விட்டுவிடாதே. பகைவர் அஞ்ச அவரை அழிக்கும் சூழப்படையை செலுத்த வல்ல உத்தரகோசமங்கை மன்னா, கொடுந்தன்மை உடைய யான் பருகத்தக்கதாக வந்த தெளிந்த அமுதமயமான அருட்பெருங்கடலே என்னை விட்டுவிடாதே. கடலினுள் நாய் நக்கியாங்கு உன் கருணை கடலில் உள்ளம் விடலறியேனை விடுதிகண்டாய் விழரில் அடியார் உடலிலமே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே மடலின் மட்டே மணியே அமுதேயில் மது வெள்ளமே. கடல் அளவு தண்ணீர் இருந்தாலும் நாய் நக்கிக் குடிப்பது போல உன் கருணையாகிய கடலில் முழுவதுமாக மனம் செலுத்தாமல் சிறிது சிறிதாக பருகும் என்னை விட்டுவிடாதே. உன்னை விடாமல் பற்றி நிற்கும் அடியார் உடலையே கோயிலாகக் கொண்ட உத்தரகோசமங்கை மன்னா, மலரில் வரும் தேனே மாணிக்கமே அமுதமே எனக்கு கிடைத்த கல் பெருக்கே என்னை கைவிடாதே. வெள்ளத்துள் நாவற்றியாங்கு உன் அருள் பெற்று துன்பத்தி நின்றும் விளக்கிலேனை விடுதிகண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னூ உத்தரகோசமங்கைக்கு அரசே கள்ளத்துள்ளேற்கு அருளாய் களியாத களியனக்கே. நல்ல நீர்ப்பெருக்காகிய வெள்ளத்தில் மூழ்கி கிடப்பவனுக்கு நாக்கு வறட்சி உற்றது போல உன் திருவருளுக்கு ஆளாகியும் துன்பத்திலிருந்து இன்னும் விடுபடமாட்டாத என்னை விட்டுவிடாதே. உன்னை விரும்பும் அடியார் உள்ள கோயிலில் இருப்பவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, வஞ்சகத்துள் மூழ்கி இருக்கும் எனக்கு ஐம்புலன்களால் அடைய முடியாத மாறிலா மகிழ்ச்சியை அருள்வாயாக. களிவந்த சிந்தையோடு உன் கடல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதிகண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கடல் உத்தரகோசமங்கைக்கு அரசே
எளிவந்த எந்தை எம்பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. மகிழ்ச்சி மிக்க மனத்தோடு உன் திருவடிகளை காணப்பெற்றும் நீயும் நானுமாய் கலந்தருளத்தக்கவாறு உலகப் பிணிப்பிலிருந்து வெளிப்பட்டு வராத என்னை விட்டுவிடாதேன். இயல்பாகவே ஒளி படைத்த மெய்ப்பொருட்கள் அனைத்திற்கும் ஒளி உண்டாக காரணமாகிய திருவடிகளை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, எனக்கு எளிமையாக வந்து காட்சி தந்த என் தந்தைக்கும் தலைவனே, என்னை ஆளாகக் கொண்ட என் அப்பனே, என்னை விட்டுவிடாதே. என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்தலைந்தேன். மின்னை ஒப்பாய் விட்டிடுதிகள்தாய் உவமைக்கில் மெய்யே, உன்னை ஒப்பாய் மன்னூங்குத்தரகோசமங்கைக்கு அரசே, அன்னை ஒப்பாய் என அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே. தந்தை மகனுக்கு அச்சம் நீக்கி ஆறுதல் தருவது போல என்னை பார்த்து அப்பா அஞ்சாதே என்று சொல்லுவாரின்றி வருந்தி நின்று இழைத்து அலைந்தேன். எனக்கு காட்சி தந்து உடனே மறைந்ததால் மின்னலைப் போன்றவனே, மெய்யாகவே உனக்கு ஓமை சொல்ல நினைத்தால் உன்னையே நீ ஒப்பாய். நிலையான உத்தரகோசமங்கை மன்னா, எனக்கு அம்மையும் அப்பனும் ஆனவனே, பிறர்க்கரிய பொருளானவனே, என்னை விட்டுவிடாதே. பொருளே தமியேன் புகலிடமே நில் புகழிகழ்வார் வெருளே, என்னை விட்டிடுதிகள்தாய் மெய்மையார் விழுங்கும் அருளே, அணிபொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே, இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. பொருளல்லவற்றைப் பொருளாக எண்ணும் உலகில் யான் பெற்ற மெய்ப்பொருளே, துணையில்லாமல் தனித்திருக்கும் எனக்கு சென்றடையும் இடமானவனே, நின் மெய்யான புகழைப் படித்துப் பேசும் பொய்மையாளர்க்கு அச்சம் தருபவனே, உன் புகழ் பாடும் மெய்யடியார் வாரி வாரி உண்ணும் அருள் அமுதே, அடகிய சோலைகள் சூழ்ந்த உத்தரகோசமங்கை மன்னனே, உலகத்தையே மெய்ப்பொருள் என்றிருப்பார் மனத்தில் இருள் போல மறைபொருளாயிருப்பவனே, பரம்பொருளாகிய உன்னை அகத்தில் கண்கொண்டு காண்பவர்க்கு வெளிப்படும் பொருளே, எனக்கு இம்மையும் மறுமையும் ஆனவனே, என்னை விட்டுவிடாதே. இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை என்னின் அல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினே மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே, மருந்தினே பிறவி பிணிபட்டு மடங்கினர்க்கே. என் உள்ளத்தில் வேறறக் கலந்திருந்து உன் உடைமைப் பொருளாகிய என்னை உன் திருவுள்ளப்படி ஆண்டு அனுபவிப்பாய், அல்லது அடுத்தவருக்கு விற்று விடுவாய், அல்லது அடமானமாக வைப்பாய் என்று கூறுவதன்றி வேறொன்றும் செய்ய உரிமையில்லாத என்னை, மெய்யடியார் கூட்டத்திற்கு இவன் புதியவன், பக்குவம் பெற வேண்டியவன் என்று விட்டுவிடாதே. அமுதம் உண்ணுங்கால் உண்டாகும் உவகையோடு நஞ்சை அருந்திய பெருமானே, நிலைபெற்ற உத்தரகோசமங்கை மன்னனே, பிறவி நோய்க்கு ஆளாகி ஆற்றல் குன்றி முடங்கிப் போனவர்களுக்கு அந்த பிணியை தீர்க்கும் மருந்தானவனே, என்னை விட்டுவிடாதே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும், விடங்க எல் தன்னை விடுதிகண்டாய் எல் பிறவியையே, வேறொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே, கொடுங்கறிக்குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே. அடியேனுடைய வன்மையான வினைக்காடு அழியும்படி
உன்னுடைய நிலையான பேரருளாகிய நெருப்பிட்டு கொடுத்தும் ஆண்மை மிக்கவனே, என்னை விட்டுவிடாதேன். என் பிறப்பை அதற்கு காரணமான மூல வினைகளோடும் களைந்து ஆண்டு கொள்க. உத்தரகோசமங்கை மன்னா, மலை போன்ற கொடிய யானையின் தோலை உரித்து வஞ்சி கொடி போன்ற உமையவளை அச்சம் கொள்ளச் செய்தவனே, என்னை விட்டுவிடாதே. கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோமளமே, விம்புகின்றேனை விடுதிகண்டாய் விண்ணர் நண்ணு இல்லா உம்பருள்ளாய் மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பானவனே. தாவி படர கொடுகொம்பிலாத தனிக்கொடி போல சுழன்று வெம்புகின்றேன். மென்மையானவற்றுக்கெல்லாம் மென்மையானவனே, இப்படி வாடுகின்ற என்னை விட்டுவிடாதே. தேவரும் அணுகமாட்டாத சிவலோகத்து இருப்பவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, வான்வெளியே மண்ணுலகே நெருப்பும் காற்றும் நீருமானவனே, என்னை விட்டுவிடாதே. ஆனை வெம்போரில் குறுந்தூரெனப் புனலால் புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டிடுதிகண்டாய் வினையேல் மனத்து தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. யானைகள் சண்டை போடும் போது இடையில் அகப்பட்ட சிறிய செடியைப் போல, ஐம்புலனாகிய யானைகளுக்கிடையில் அகப்பட்டு அலைக்கப்படும் என்னை என் அப்பனே விட்டுவிடாதே. தீவினைப் பகனால் துன்புறும் என் மனத்தில் உன் திருவருட்கருணையால் தேனும் பாலும் கருப்பஞ்சாரும் அவற்றைவிட சிறந்த தேவாமிர்தமும் போல இனிமை தந்து ஊனினை உருக்கி வலிமையான எலும்பினையும் உருக்கி கரையச் செய்த ஞான வடிவினனே, என்னை விட்டுவிடாதே. உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே, விட்டிடுதிகண்டாய்மை அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மயனே தொன்மை ஆண்மயனே அலிப்பெற்றியனே. ஞான ஒளி பிழம்பானவனே, திருநீற்றை நீரில் குழையாமல் நிறைய பூசி அந்த நீற்றொழியால் வெண்ணிறம் பெற்று திகழ்பவனே, மெய்த்தொண்டர்களுக்கு பக்கத்துணையானவனே, பொய்யொழுக்கம் உடையவர்களால் அணுக முடியாமல் தூரத்தில் இருப்பவனே, அரிதற்கு அரிதான சக்தியாகிய பெண்தன்மை உடையவனே, மிக பழைய சிவமான ஆண் தன்மை உடையவனே, இரண்டு மற்ற பரபிரம்மமான அலித்தன்மை உடையவனே, என்னை விட்டுவிடாதே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கே சுருக்கும் அன்பில் வெற்றடியேன்னை விடுதிகண்டாய் விடிலோ கெடுகேன் விடிலோ கெடுவேன் மெற்று அடியேல் தன்னை தாங்குனர் இல்லையல் வாழ்முதலே உற்றடியேல் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. திருவருட்கருணையால் நீ தரப்பெற்ற மனம் மொழி மெய்களைக் கொண்டு உன்பால் அன்பைப் பெருக்காமல் குற்றங்களையே பெருக்கி அன்பை சுருங்க வைத்த பொய்யடிமையாகிய என்னை தள்ளிவிடாதே. அப்படி தள்ளிவிட்டால் நான் கெட்டு ஒழிவேன். என்னை காப்பாற்றி தாங்கத்தக்கவர் உன்னைத் தவிர யாருமில்லை. என் வாழ்வுக்கு மூல காரணமானவனே, நான் உன்னையே அடைக்கலம் காப்பவன் என்று அடைந்து அந்த எண்ணத்தில் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். எனக்கென்று உள்ள மெய்யான ஆதரவு நீதானே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யுமையற்றுடனே வெள்ளனேனை விடுதிகண்டாய் வியன் மாத்தடக்கையே பொள்ளல் நல் வேளத்து உரியாய் புலனில் கட்போதலொட்டா வெள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே.
இறை வழிபாட்டுக்கு செய்யத்தக்க பல செயல்கள் இருக்க, அதை விட்டு தகாத செயல்களையே செய்யும் மயக்கத்தையும் ஆரவாரத்தையும் உடைய தூயோன் அல்லாத என்னை விட்டுவிடாதேன். மிக பெரிய துதிக்கையில் துளையினை உடைய நல் யானையின் அகன்ற தோலை உடையாகப் போர்த்தியவனேன். என் மனம் உன்பால் போக முடியாதபடி நெய் நிறந்த குடத்தை எறும்பு மொய்த்து வாயில் வழியை தடை செய்வது போல ஐம்புலன்களும் மெதுவாக நெருங்கி சூழ்ந்து மொய்க்கின்றன. யானையை உரித்தவனுக்கு இந்த எறும்புகளை ஒடித்தல் அரிதல்லவே. எறும்பிடை நாங்கூழன புலனால் அரிப்புண்டலந்த பெரும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க உறுங்கடிப்போதவையே உணர்வுற்றவர் உம்பரும்பரு பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே. பல எறும்புகளின் இடையில் அகப்பட்டு சல்லடை கண்களாக அரிக்கப்பட்ட நாக்குப்பூச்சியைப் போல ஐம்புலன்களாலும் தின்னப்பட்டு வருந்திய பயனற்றவனும் ஆதரவில்லாதவனும் ஆகிய என்னை விட்டுவிடாதேன். மார்க்கண்டேயன் உயிரை கவர முற்பட்ட கொடிய கூற்றுவன் வலிமை ஒடுங்குமாறு அவன் உடம்பில் பொருந்திய மணமிக்க திருவடி மலர்களையே பற்றிய சரியையாளரும் அவருக்கு மேலான கிரியையாளரும் அவருக்கு மேலான யோக நிலையினரும் பெறக்கூடிய பதங்களாகிய சாலோக சாமீப சாரூப வடிவினேன். இந்த மூவருக்கும் மேலான மெய்யடியார்களாகிய சிவஞானிகள் மீண்டும் வாராமல் இருக்க வழி செய்யும் சாயுஜ்ய பதவியான பெருமையை கொண்டவனே, என்னை விட்டுவிடாதே. பெருநீரர சிறுமீன் துவண்டாங்கு நினைப்பிரிந்த பெருநீர்மயேனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலைச்சிறுதோணி வடிவில் வெள்ள குறுநீர் மதிபொதியும் சடை வானக்கொழுமணியே. பெருநீராகிய வெள்ளம் பற்றியதால் சிறிய மீன் துடிப்பது போல உன்னை பிரிந்து துடிக்கும் அச்சம் மிகுந்த என்னை விட்டுவிடாதே. பரந்த கங்கையாகிய பொங்கி வரும் நீர்நிலையில் அலைகளால் அசைக்கப்படும் சிறிய படகைப் போல வெண்ணிறமான குளிர்ந்த பிறைச்சந்திரன் விளங்கும் சடையனை உடையவனே, ஞானவானில் தோன்றும் செழிப்பான மாமணியே, என்னையும் ஆட்கொள்வாயாக. கொழுமணியே நகையார் கொங்கை குன்றிடைச் சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய்முழுதும் கம்பித்து அழுமடியாரிடையார்த்து வைத்து ஆட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டுகண்டாயின் புலன்கழலே. செழிப்பான வெண்முத்து போன்ற பற்களை உடைய அடகிய மங்கையரின் கொங்கைகளாகிய மலையில் ஏறி அறிவு குறைந்து தடுமாறி விடுகின்ற அடியவனை விட்டுவிடாதே. பக்தி பரவசத்தால் உடம்பெல்லாம் நடுங்க உன்னையே நினைத்து அழுகின்ற அடியார்களின் பக்கத்தில் என்னை இழுத்து பிடித்து வைத்து ஆட்கொண்டு அருள் செய்து என்னை தூய்மைப்படுத்தும் மாணிக்கமே, நின் அருள் ஞான திருவடிகளை இன்னும் காட்டி அருள்வாயாக. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோர் பொய் நெருக்கேயே விலங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணோ மண்ணுமெல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேனடியேன் உடையாயல் தொழுகுலமே. ஐம்புலன்களும் என் அறிவை மயக்க நானும் மயங்கி இவ்வுலக இன்பம் தரும் பொய்யான தீநெறியில் விலகிச் செல்கின்ற என்னை விட்டுவிடாதேன். விண்ணும் மண்ணும் மற்ற உலகங்களும் கலங்குவதைக் கண்டு கடலில் தோன்றிய நஞ்சை அமுதம்போல் உண்டவனே, கருணைக் கடலே, நடுங்குகின்ற அடியேனை அடிமையாகக் கொண்டவனே, வணங்கத்தக்க என் குலதெய்வமே, என்னை விட்டுவிடாதே. குலம் களைந்தாய்
களைந்தாய் என்னை குற்றம் கொற்றச்சிலையாம் விலங்கல் எந்தாய் விட்டுடுதி கண்டாய் பொன்னில் மின்னு கொன்றை அலங்கலம் தாமரை மேனியப்பாய் ஒப்பிலாதவனே மலம் களைந்தார் சுழல்வல் தயிரிற் பொறுமத்துறவே. ஜாதி குலம் இவற்றால் வரும் செருக்கை ஒழித்தாய் மனம் மொழி மெய்களால் செய்யப்படும் குற்றங்களை வேரோடு களைந்தாய் வெற்றி தரும் வில்லாக மேருமலையை ஏற்றலுடைய எந்தையே என்னை விட்டுவிடாதே. பொன்போல் மின்னுகின்ற கொன்றை மலர் மாலை அணிந்த அழகான தாமரை மலர் போன்ற திருமேனியை உடைய என் அப்பனே ஒப்பற்ற கடவுளே மத்தினால் மிகுதியாகத் தாக்கப்பட்டு சுழலும் தயிரைப் போல உயிர் அறிவை குறைக்கும் ஆணவம் நல்வினை தீவினை என செயல் வடிவில் வந்து இன்ப துன்பங்களைத் தரும் கண்மம் கண்மத்துக்கு ஏற்றபடி உயிர்களுக்கு உடம்பையும் இடத்தையும் நுகர்வையும் தரும் மாயை மாயா காரியங்களாகிய மாயேயம் உயிரோடு ஒன்று நின்று மலங்களை தொழிற்படுத்தி உயிரை பக்குவப்படுத்தும் திரோதாகி ஆகிய ஐந்து மலங்களாலும் தாக்கப்பட்டு சுழலும் என்னை தள்ளிவிடாதே. மத்துரு தண்டயிரில் புலன் தீக்கது வக்கலங்கி வித்துருவேனை விடுதிகண்டாய் வெண்தலை மிளைச்சி கொத்துரு போது மிளைந்து குடர் நெடுமாலை சுற்றி தத்துரு நீருடல் ஆன நீருடல் ஆற செஞ்சாந்தணி சச்சையனே. மற்றினால் கடையப்படும் குளிர்ந்த தயிரைப் போல புலன்களாகிய தீப்பற்றி வெதுப்ப கலக்கமுற்று வித்து போல வேரூன்றி அழுந்தும் தன்மை கொண்ட அடியேனை கைவிடாதே. தாருகாவனத்து முனிவர்கள் வேள்வியில் உண்டாக்கி ஏவிய வெள்ளைத் தலையை சடையில் சூடி கொத்தோடு கூடிய கொன்றை மாலை அணிந்து இறந்து போன பிரமன் முதலிய தேவர்களின் குடரை நீண்ட மாலையாகச் சுற்றி கொண்டு நீரில் குழைக்கப்படாது பரந்துபட்ட நீருடன் செஞ்சந்தன குடம்பணிந்து திகடும் சத்தாம் தன்மை பெற்ற மெய்ப்பொருளே என்னை தள்ளிவிடாதே. சச்சையனே மிக்க தன்புணல் விண்கால் நில நெருப்பாம் இச்சையனே விட்டிடுதிகண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உள்பட அறவக்கச்சையனே கடந்தாய் தடந்தாள அடற்கரியே. மெய்ப்பொருளானவனே மிக்கதாகிய குளிர்ந்த நீர் வானம் காற்று நிலம் தீ ஆகிய ஐம்பெரும் பூதங்களாக விளங்கும் வித்தை கற்றவனே பதிஞானமாகிய ஞான நாட்டத்திற்கு வெண்மையாகவும் பசுபாச ஞானங்களாகிய ஊன நாட்டத்திற்கு கருமையாகவும் இறைவியோடு இணைந்து பசுமையாகவும் எனக்கு அருள் புரிய குருநாதனாக வந்தபோது செம்மையாகவும் திகழும் திருமேனிப் பெருமானே ஒளிமிக்க படத்தினை உடைய உயிர்ப்பாம்பாகிய கச்சையை அறையில் கட்டி கொண்டவனே அகன்ற கால்களையும் எதிர்த்தாரைக் கொல்லும் திறனும் உடைய கயமுகாசுரனாகிய யானையை கொன்றவனே என்னை விட்டுவிடாதே. அடற்கரி போல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதிகண்டாய் விழுத்தொண்டற்கு அல்லால் தொடர்கரியாய் சுடர்மாமணியே துடு தீச்சுழல கடற்கரிதாய் எழுநஞ்சமுதாக்கும் கரைக்கண்டனே. வலிமையினால் பாகனையே தாக்கும் யானையைப் போல ஐம்புலன்களும் தாக்க அதற்கு அஞ்சி நிலை கலங்கிய என்னை விடுதற்கரியவனாகிய எம்பெருமானே விட்டுவிடாதேன். சிறந்த மெய்யடியார்களுக்கு அன்றி பிறருக்கு தீண்டுவதற்கும் அருமையானவனே அணியத்தக்க ஒளிமிகுந்த மாணிக்கமணியே சுடக்கூடிய தீக்கொழுந்து சுழலும்படி திருப்பார்கடலில் கரிய நிறத்தோடு கூடிய நஞ்சை உணவாகக் கொண்ட திருநீலகண்ட பெருமானே என்னையும் தடுத்தாட்கொள்வாயாக.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போன் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு எல் எந்தாய் களையாய் களையாயே குதுகுதுப்பே. உன்னுடைய திருவருளாகிய தேனை நிறைய குடித்து களிப்பு மிகப் பெற்றும் திருந்தாமல் மனத்தில் தோன்றியபடி செய்து செருக்கோடு பேசுகின்ற சிறியனை கைவிட்டு விடாதே. மனம் மிக்க உன்னுடைய தாமரை திருவடிகளை முன்பு தந்தது போல மீண்டும் கொடுத்து என்னை தொண்டு செய்ய கூவி அழைத்து ஆட்கொண்டு என் ஞான வளர்ச்சிக்கு இடையூறாக நிற்கும் ஆசையை களைவாயாக. குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து நில் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதிகண்டாய் விரையார்ந்து இனிய மது மது போன்று என்னை வாழைப்பழத்தில் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்விக்கையிலை பரம்பரனே. உன்னுடைய திருவுள்ளத்திற்கு இசைவாக நடக்க ஆசைப்படாமல் என் மனம் போலவே செயல் புரிந்து உன் திருவுள்ளம் போல ஒடுகுவதால் கிடைக்கும் பயனை பெற மிகவும் விரைகின்ற அறிவிலியாகிய என்னை விட்டுவிடாதே. வாழைப்படம் போல் என் மனத்தை குழையச் செய்து மனம் நிறைந்ததும் இனிமை மிக்க பூந்துகளோடு கூடியதுமான தூய தேனைப் போல எனக்கு நீ எப்பொழுது காட்சியளிப்பாய்? திருக்கையிலையில் எழுந்தருளி இருக்கும் பரம்பொருளே, என்னை எப்பொழுது அங்கே அழைத்து கொள்ளப் போகிறாய்? பரம்பரனே, நின் பழகடியாரோடும் என் படிறு விரும்பரனே, விட்டிடுதிகண்டாய் மெல்முயற்கரையில் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவும் பொறும் பெருமான் வினையேன் மனம் வஞ்சி பொதும்புறவே. மேலாகிய பரம்பொருளே, உன்னுடைய பட அடியாருடைய தூய ஒடுக்கத்தோடு சிறியவனாகிய என்னுடைய வஞ்ச ஒடுக்கத்தையும் விரும்பி ஏற்றுக்கொண்ட சங்கார காரணனே, என்னை விட்டுவிடாதே. முயல் உருவம் போன்ற களங்கத்தை உடைய சந்திரனின் மெல்லிய பிறையை பாம்புடன் ஒக்க வைத்து சடையில் அணிந்தவன் அல்லவா நீ? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து தலைகளோடு கூடிய உடற்பிறவி என்ற பாம்பு தீவினையேனாகிய என் மனம் அஞ்சி நடுங்கி ஒளிவதற்கு வலை தேடுமாறு என்னை தாக்குகிறதே. இந்த சூழ்நிலையில் நீ என்னை விட்டு விடாதே. பொதும்பொரு தீப்போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவே வெதும்புருவேனை விடுதிகண்டாய் விரையார் நரவும் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடல்லரைசே. காட்டில் உள்ள மரப்பொந்தில் பிடித்த தீ அணைப்பாரில்லாமல் பெருகி மரத்தையே எரிப்பது போல ஐம்புலன்களாகிய நெருப்பு எரிக்க அதனால் மனம் வருந்துவேனை விட்டுவிடாதேன். நறுமணம் பொருந்திய தேன் நிறைந்த மந்தார மலரில் பாசஞானத்தை குறிப்பது போல் எடுத்தலிசை பாடி பிறகு பசுஞானத்தை குறிப்பது போல் படுத்தலிசை ஒலித்து இறுதியில் சிவானந்தத்தில் தோய்வது போல தேனில் அமிழ்ந்து விட்ட வண்டுகள் சூழ்ந்த சடையனை உடையவனே, ஞான ஆகாயத்தில் வெற்றியோடு வீற்றிருக்கும் வேந்தனே, என்னை விட்டு விடாதே. அரைசே, அரியாச்சிறியேல் பிடைக்கு அஞ்சல் என்னின் நல்லால் விரைசேர் முடியாய் விடுதிகண்டாய் எண்ணகை கருங்கள் திரைசேர் மடந்தை மணந்த
திருப்பொற்பாத புயங்கா வரை சேர்ந்து கடல்ந்து என்ன வல்வினைதால் வந்து அடர்வனவே. எங்கள் மன்னனே, அறிவற்ற சிறியவனாகிய என் பிழையை நீக்கி அஞ்சேல் என்று நீ அபயம் தராவிட்டால் வேறு யார் தருவார்கள்? மணமிக்க சடைமுடி பெருமானே, வெள்ளிய பற்களையும் கருங்கண்களாகிய கடலினையும் உடைய உமையவள் மணவாளனே, வீட்டுலகமாகிய செல்வத்தை அருளும் அழகிய திருவடிகளை பெற்றவனே, பாம்பணிந்த பெருமானே, பல மலைகள் திரண்டு வந்து நெருக்குவது போல் என் தீவினைகள் ஒன்றாகச் சேர்ந்து என்னை தாக்குகின்றன. இந்நிலையில் நீ என்னை விட்டு விடாதே. அடர் புனலால் நின் பிரிந்து அஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர்விழனேனை விடுதிகள்தாய் விரிந்தே எரியும் சுடரனையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பற்கு அமுதே தொடர்வு அறியாய் தமியேல் தனி நீக்கும் தனித்துணையே. என்னை பலவாறு தாக்குகின்ற புலன்களுக்கு அஞ்சி உன்னை பிரிந்து அழகிய சொற்களை பேசும் பெண்களின் மலைக்குகை போன்ற இடங்களை விடாமல் பற்றி நிற்கின்ற சிறியேனை விட்டுவிடாதே. எங்கும் விரிந்து எரியும் தீப்பிழம்பு போன்றவனே, எல்லாம் ஒடுங்கும் இடமாகிய சுடலைக்கு அரசனே, தொழுமடியார்க்கு அமுதம் போன்றவனே, யாராலும் தொடர்ந்து சென்று பற்ற முடியாதவனே, வேறு துணையில்லாத அடியேன் தனிமையை போக்கும் ஒப்பற்ற தனித்துணையாக உள்ளவனே, என்னை விட்டுவிடாதே. தனித்துணை நீ நிற்க யால் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதிகள்தாய் வினையேல் உடைய மனத்துணையே எழுதல் வாழ்முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே திணைத்துணையேனூ பொரேன் துயராக்கையில் திண்வலையே. நிகரில்லா துணையாக நீ இருக்க ஆணவத்தால் செருக்குற்று தலை கீழாக நடந்த வினையை துணையாக உடைய என்னை விட்டுவிடாதேன். தீவினை செய்த என் உள்ளத்துக்கு துணையாயிருந்து காப்பவனே, என் வாழ்வுக்கு ஆதாரமானவனே, இழைக்கும் பொழுது பயன்படுத்த யான் பெற்ற சேமநிதியே, உடம்பாகிய நெருக்கமான வலையில் விழுந்து எய்தும் துன்பத்தை இனிமேல் திணையளவு நேரங்கூட பொறுக்க மாட்டேன், என்னை விரைந்து ஆட்கொள்வாய். வலைத்தலைமான நோக்கியர் நோக்கில் வலையில் பட்டு மிளைத்து அலைந்தேனை விடுதிகள்தாய் வெண்மதியில் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கயிலாயம் என்னும் மலைத்தலைவா மலையாள் மணவாழ வாழ்முதலே. வலையில் அகப்பட்ட மானின் கண்களைப் போன்ற கண்களை உடையன் பெண்களின் பார்வையாகிய வலையில் அகப்பட்டு மயங்கித் திரிந்தவனை விட்டுவிடாதே. வெள்ளையான திங்களின் ஒருகலைப் பிறையை தலையில் தாங்கி வளரச் செய்தவனே, அருட்கருணை உள்ளவனே, பேரின்ப நிலையமான கயிலாயமென்னும் மலைக்குத் தலைவனே, இமயமலையின் மகளான உமையவள் மணவாளனே, என் வாழ்வுக்கு மூல காரணமானவனே, என்னை விட்டுவிடாதே. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெல் நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதிகள்தாய் விளக்கு ஊழ்மிடைந்த சிதலை செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூண்முலை மங்கை பங்காயில் சிவகதியே. காமமாகிய வெந்நீர் கடலில் மூழ்கி சிவந்த வாயினை உடைய பெண்களாகிய முதலைகள் கடிக்க அதனால் நடுக்கமுறும் சிறியேனை விட்டுவிடாதேன். புலால் நாற்றமிக்க
தசை செறிந்த நோய்களை விளைவிக்கும் உடம்பை இனி தாங்க மாட்டேன். சிவனே, என்னை இப்படி தவிக்க விடுவது முறையாகுமா? முறையாகுமா? தேமல் படர்ந்த அணிகள் அணிந்த நகில்களை உடைய உமையவள் ஒரு பாகத்தனே, எனக்கு வீடு பேராக உள்ளவனே, என்னை காப்பாயாக. கதியடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் உன் கழியா விதியடியேனை விடுதிகண்டாய் விழ்தலை முழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இறைப்பைத்து சுருங்க அஞ்சி மதிநடு நீரில் குளித்து ஒழிக்கும் சடை மன்னவனே. நின் திருவடிகளே எனக்கு புகலிடமாகும். அதை நீ தந்து அருளிய பின்னரும் இந்த உடம்பை விட முடியாத ஊழ்வினை உடைய என்னை விட்டு விடாதேன். பிரம்ம கபாலமாகிய வெள்ளை நிறமுடைய தலையின் துளையில் தங்கியிருக்கும் பாம்பு பக்கத்தில் உள்ள சந்திரனை பார்த்து சிறிது படமெடுத்து பிறகு பயந்து படத்தை சுருக்கிக் கொள்ள, இதைக் கண்டு அஞ்சிய சந்திரன் கங்கை நீரில் மூழ்கி மறைய, பகை பொருட்கள் தம்மில் பகை ஒழிந்து வாழும் சடைமுடி தாங்கி அருளாட்சி புரிபவனே, என்னை விட்டு விடாதே. மன்னவனே, ஒன்றும் ஆறு அறியா சிறியேல் மகிழ்ச்சி மின்னவனே, விட்டிடுதிகள்தாய் மிக்க வேதமை நூல் சொன்னவனே, சொல் கழிந்தவனே கழியா தொழும்பரு முன்னவனே, பின்னுவானவனே இம் முழுதையுமே. என்றும் நிலையானவனே, உன்னோடு கலந்து வாழும் வழியறியாத இச்சிறியவனுக்கு மகிழ்ச்சி மின்னலாய் ஒளி விடுபவனே, சொற்பொருள் மிக்க வேதங்களையும் சிவாகமங்களையும் சொல்லி அருளியவனே, சொற்களுக்கு அப்பாற்பட்டு நிற்பவனே, உன்னை விட்டு நீங்காமல் தொண்டு செய்யும் அன்பர்களுக்கு முன்னின்று காக்கும் முதல்வனே, அவருக்கு பின்னால் நின்றும் பக்கத்தில் இருந்தும் எல்லாமாய்க் காப்பவனே, என்னை விட்டு விடாதே, நானும் உன் தொண்டன்தானே. முழுது அயில்வேல் கண்ணியர் என்னும் மூரீத்தழல் முழுகும் விழுது அனையேனை விடுதிகள்தாய் நின் வெறிமலர்த்தாள் தொழுது செல்வான் நல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரால் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. கூர்மையான வேற்படை போன்ற கண்களை உடைய பெண்களாகிய பெரிய நெருப்பில் முழுவதும் முழுகிய வெண்ணெய் போன்ற சிறியேனை விட்டுவிடாதேன். தேந்தரைந்த தாமரை மலர் போன்ற நின் திருவடிகளைப் போற்றி சிற்பர வெளியை நோக்கிச் செல்லும் உன் தொண்டரோடு என்னையும் சேர்ப்பாயாக. உனக்கு வணக்கம் எம்பிரானே, குற்றமே செய்யும் என்னை விட்டு விடாதே, உன்னையே பாடுவேன், அதை நீ கேட்டருள வேண்டாமா? பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்கு பச்சூல் விடிற்றிலேனை விடுதிகண்டாய் வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேல் சிவல் எம்மிடத்தால் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேல் கிடந்து உள்ளுருகேல் நின்று உழைத்தனே. என் மாணிக்க மணியே, ஞானாசிரியனாக நீ ஆட்கொண்டருளிய போது உன்னை வாயாரப் பாடவில்லை, உடம்பினால் வணங்கவில்லை, காட்சி தந்த நீ மறைந்த போது பச்சை இறைச்சி பிண்டமாகிய இந்த உடம்பை ஒழிக்கவில்லை, உன் கருணையை எண்ணி வியந்து உன்னை காண மாட்டாமல் அலறி தேடவில்லை. சிவபெருமான் எங்கே இருக்கிறான், யார் பார்த்தவர்கள் எனக்கு சொல்லுங்கள் என்று ஓடவில்லை, ஓய்ந்து கிடந்து உள்ளம் உருகி நொந்து அழவில்லை, வீணாக உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறேனே, என்ன செய்வேன்? உழைதரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து இயில் ஒப்பாய் விடைதருவேனை விடுதிகள்தாய் விடில் வேலை நஞ்சு உள்
மழை தரு கண்டல் குணமிலி மானிடல் தேய்மதியல் பழை தருமா பரல் என்று என்று அறைவல் படிப்பினையே. மயக்கம் தரும் மருட்சி உடைய மான் பார்வை போன்ற பார்வையை உடைய பெண்களின் கொங்கையை பலாப்படத்தில் மொய்க்கும் ஈயை போல விடாது விரும்பி நிற்கும் என்னை நீ விட்டு விடாதே. விட்டுவிட்டால் உன்னை படித்து உரைப்பேன். கடல் நஞ்சை உண்டு நீலமேகம் போன்ற கடுப்பை உடையவன் என்பேன், குணமில்லாதவன் என்பேன், மக்கள் தன்மை உள்ளவன் என்பேன், தேய்ந்த அறிவினை உடையவன் என்பேன், பழைய பெரிய பரதேசி என்பேன், எப்பொழுதும் உன் படியை கூறுவேன், எனவே என்னை விட்டுவிடாதே. இப்பாடல் படிப்பது போல இறைவனை புகழ்வதாகும். மணிவாசகரால் மறந்து கூட இறைவனை படிக்க முடியாது. திருநீலகண்டம் அவன் பேரருள் காட்டுவது. குணமிலே என்பது குணங்களை கடந்த தத்துவாதீத தன்மையையும், மானை இடக்கையில் ஏந்திய மானிடன் என்பது தீமையை ஒறுக்கும் மரக்கருணையையும், தேய்மதியன் என்பது சந்திரனுக்கு அருளிய அறக்கருணையையும் காட்டுவன. மா பரன் என்பது முழுமுதற் கடவுள் என்பதை காட்டுவது. மணிவாசகர் படிப்பேன் என்றது சொல்லளவில் தானே தவிர செயலளவில் அல்ல. படிப்பில் நின் பாதப்பழம் தொழும்பு எய்தி விழப்படித்து விழித்திருந்தேனை விடுதிகண்டாய் வெண்மணி பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நொந்தும் பந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே. படிக்கக்கூடாத உன் திருவடி கீழ் பழமையாகிய தொண்டை மேற்கொண்டேன். பின்னால் அந்த தொண்டு நடுவிவிட்டது. நான் அந்த திருவடியை படித்து இனி என்ன செய்யலாம் என்று திகைத்து விழித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை விட்டுவிடாதே. முத்துக்களை உடைய சங்குகளை கொடித்து சிவபெருமான் திருச்சடையாகிய அணையை சார்ந்து வரம்புக்கு உட்பட்ட நீர்நிலையாகி மந்தார மலர்களை ஒதுக்குகின்ற கங்கையில் தோணிபோல் தெரியும் பிறைமதியை தலைமாலையாக சூடிய பெருமானே, என்னை விட்டுவிடாதே. தாரகை போலும் தலை தலை மாலை தளரப்பூள் விரையல்தனை விடுதிகண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆரடியான் என்னில் உத்தரகோசமங்கைக்கு அரசில் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. தலைமேல் விண்மீன்களைப் போன்ற தலைமாலைகளையும் நஞ்சுமிக்க பாம்புகளாகிய அணிகலன்களையும் உடைய வீரனே, என்னை விட்டுவிடாதேன். என்னை விட்டுவிட்டால் அறிவொடுக்கமிக்க சான்றோர்கள் என்னை பார்த்து நீ யாருக்கு அடியவன், இப்படி இருக்கிறாய் என்று வினவுவாரானால் திருவுத்தரகோசமங்கையில் வீற்றிருக்கும் தெய்வீக பேரரசன் ஆகிய சிவபெருமானுடைய சிறப்பு மிக்க அடியார்க்கு அடியவன் என்று கூறி எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கச் செய்து விடுவேன். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன் என்னை விடுதிகண்டாய் விடின் வெங்கரியில் உரிப்பிச்சல் தோளுடை பிச்சல் நஞ்சு ஊழ்பிச்சல் ஊர்த்துடுகாட்டு எரிப்பிச்சல் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று இயேசுவனே. இறைவனே, வெறுக்கத்தக்க இவ்வுலக வாழ்க்கையை நான் எள்ளி நகையாடுவதோடு பிறரும் எள்ளி நகையாடுமாறு செய்வேன். என் திருத்தொண்டை இறைவனுக்கே ஆக்கி எங்கும் பரவச் செய்வேன். என்னை விட்டுவிடாதேன். அப்படி கைவிட்டால் உன்னை கொடிய யானைத்தோலை போர்த்திய பித்தன், புலித்தோலை உடுத்த பித்தன், நஞ்சை உண்ட பித்தன், ஊருக்கு பொதுவான சுடுகாட்டு தீயிலாடும் பித்தன், தகுதியில்லாத என்னையும் ஆட்கொண்ட பித்தன் என்று இகழ்ந்துரைப்பேன். ஏசினும் யான் உன்னையேத்தினும் என் பிழைக்கே குழைந்து
வேசருவேனை விடுதிகண்டாய் செம்பவள விற்பில் தேசுடையா என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சினாலம் உண்டாய் அமுது உண்ணே கடையவனே. நான் உன்னை வைதாலும் வாழ்த்தினாலும் என் குற்றத்தையே கருதி உள்ளம் உருகி மருந்துவேனை விட்டுவிடாதேன். செந்நிற பவள மலைமேல் ஒளி வீசும் பெருமானே, என்னை ஆட்கொண்டவனே, அமுதமுன்ன உரிமை உடையவனாக இருந்தும் சிறிய உயிர்கள்வால் இரக்கமுற்று கொதித்து எழும் கொடுமை மிக்க ஆளாளம் என்ற நஞ்சை உண்டு உலகை காத்தவனே, என்னையும் விட்டுவிடாமல் காப்பாயாக காப்பாயாக காப்பாயாக. திருவம்பாவை திருவண்ணாமலையில் பாடப்பெற்றது. பக்குவமுற்ற ஆன்மாக்கள் ஆணவ மல இருளில் துயிலும் ஆன்மாக்களை எழுப்பி இறையருளாம் நீராட்டுவதே பெண்கள் நோன்பான திருவம்பாவை. பராசக்தியைப் போற்றி பாவை அமைத்து வழிபட்டு அவள் மூலம் வீட்டிற்கு நாயகனையும் நாட்டுக்கு மழையையும் பெறுவது இதன் நோக்கமாகும். திருச்சிற்றம்பலம் ஆதியும் வந்தமும் இல்லாகரும் பேரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வல் செவியோ நில் செவிதான் மாதேவல்வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதேயல் தோழி பரிசேலோர் என் பாவாய். ஒளிமிக்க அகன்ற கண்களை உடைய பெண்ணே, தனக்கு முதலும் முடிவுமில்லாத அரிய பெரிய ஒளிப்பிழம்பாக உள்ள இறைவனை நாங்கள் பாடக் கேட்டுக்கொண்ட பின்னும் தூங்குகிறாயோ? உன் காதுகள் வன்மையான செவிட்டு காதுகளோ? அடுத்த வீட்டு பெண் என்ன செய்தாள் தெரியுமா? சிவபெருமானுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடிய வாழ்த்து ஒளி தெருப்பக்கம் கேட்டதுமே பக்தி மிகுதியால் தேம்பி தேம்பி அழுதாள், தன்னை மறந்தாள், மலர்கள் நிறைந்த படுக்கையிலிருந்து புரண்டு எழுந்தாள், வேறு எச்செயலும் செய்ய மாட்டாமல் அவன் திருவடி நினைப்பிலேயே இருந்தாள். அவள் அப்படி இருக்க நாங்கள் எழுப்பிய பின்பும் எழாத உன் தன்மை இப்படி இருக்கிறதே. பாசம்பரஞ்சோதிக்கு என்பாயிராப்பகல் நாம் பேசும் போதே போதே போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீச்சீயும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசல் சிவலோகல் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கல் பார்யாம் ஆரிலோரும் பாவ. உன் தகுதிக்கேற்ற அணிகலன்களை உடைய பெண்ணே, நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் இரவும் பகலும் என் அன்பு ஒளிப்பிழம்பான இறைவனுக்கே என்று கூறுவாயே. இப்பொழுது இம்மலர்படுக்கை மீது அன்பு வைத்தாயோ என்று துயில் உணர்த்த வந்த பெண்கள் கேட்டார்கள். உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தவள் விழித்து, தக்க அணிகலன்களை அணிந்த பெண்களே, சீச்சி, உங்கள் வாக்கில் இத்தகைய சில சொற்களும் வரலாமா? நாம் விளையாடி ஏசிக்கொண்டிருக்கும் இடம் இதுவா என்றாள். வந்த பெண்கள்
தேவர்கள் புகழ்ந்து பாராட்டுவதற்கு கூசுகின்ற மலர் போன்ற திருவடிகளை நமக்கு தருவதற்காக இவ்வுலகில் எழுந்தருளிய ஞானாசிரியனும் சிவலோக நாயகனும் தில்லை சிற்றம்பலத்து இறைவனுமாகிய பெருமான் பொருட்டு செய்யப்படும் அன்பு எவ்வளவு உயர்ந்தது! அன்பு செய்யும் அடிமைகளாகிய நாம் எவ்வளவு தாழ்ந்தவர்கள்! எனவே உன்னோடு விளையாட வரவில்லை, எழுந்து வா என்றார்கள். முத்தன்னகையாய் முன்வந்தே தீரெழுதல், முத்தன்னகையாய் முன்வந்தே தீரெழுதல், அத்தன்னானந்தல் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்துள் கடை திறவாய் பத்துடையீர் ஈசல் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீத்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மாறியோமோ, சித்தமழகியார் பாடாரோ நௌ சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரும் பாவா. முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, எங்களுக்கு முன்பே படுக்கையிலிருந்து எழுந்து வந்து எம் எதிரே நின்று, என் தந்தை இன்ப வடிவானவன், அமுதம் போல் உண்டவரை வாழ்விப்பவன் என்று வாயில் எச்சில் ஊறி இனிக்க இனிக்க பேசுவாயே. இப்போது எழுந்து வந்து உன் வீட்டு வாசல் கதவையாவது திறக்கக்கூடாதா என்றனர் எழுப்ப வந்த பெண்கள். உள்ளே இருந்தவள், நீங்கள் சிவனடியார்களுக்கு உரிய திருநீரும் சிவமடியும் அணிதல், குரு வழிபாடு, சிவதோத்திரம் செய்தல், மந்திரம் ஜெபித்தல், இறை வழிபாடான சிவபூஜை செய்தல், பதிப்புண்ணியங்களை செய்தல், சிவபுராணம் கேட்டல், சிவாலய பரிபாலனம் செய்தல், சிவன் அடியாரிடம் உணவு அருந்துதல், அடியார்க்கு அடியானாதல் ஆகிய 10 குணங்களையும் உடையவர்கள், ஈசனுக்கு பழமையான அடியார்கள், என் இனிய தோழிகள், அத்தகைய நீங்கள் புதிய அடியார்களாகிய எங்கள் சிறு குற்றங்களை தீர்த்து ஆட்கொண்டால் அது தீங்காகுமோ என்று கேட்டாள். எழுப்ப வந்தவர்கள், நீ எவ்வளவு அன்புடையவள் என்பதை நாங்கள் அறிய மாட்டோமோ? தூய நெஞ்சுடையார் சிவபெருமானை பாடாமல் இருப்பார்களா? சரி சரி, பேசாமல் எழுந்து வா, உன்னை எழுப்ப வந்த எங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்றனர். உள்நித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோ மௌவளவும், கண்ணை துயில்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத வீழு பொருளே, கண்ணுக்கு இனியானை பாடிக்க சிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக, யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரியம் பாவ. ஒளிமிக்க முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, இன்னும் விடியவில்லையா என்று எழுப்ப வந்தவர் கேட்டனர். உள்ளே இருந்தவள், அழகான கிளியின் மொழி போல பேசும் பெண்கள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டாள். எழுப்ப வந்த பெண்கள், வந்தவர்களை கணக்கு பார்த்து உள்ளபடியே தெரிவிப்போம், அப்படி எண்ணி பார்க்கும் நேரம் வரை கண்களை தூங்க வைத்து காலத்தை போக்காதே. தேவர்களுக்கு ஒப்பற்ற அமுதமானவனை, மறைகளின் பொருளாயிருப்பவனை, காண்பார்கள் கண்களுக்கும் அழகுண்டாகும்படி காட்சியளிப்பவனை புகழ்ந்து பாடி மனம் கசிந்து நெக்குருகி நிற்கிறோம். கடவுளை பாட வந்த எங்களால் கணக்கெடுக்க முடியாது, நீயே எழுந்து வந்து எண்ணிப்பார், வந்தவர் எண்ணிக்கை குறைந்தால் மீண்டும் போய் தூங்கு என்கிறார்கள். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோமென்றுள்ள
பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படிரே கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவேகறிவரியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக்கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடேனும் உணராய் உணராய்கள் ஏலக்குழலி பரிசேலோரும் பாவ அடியைத் தேடிய திருமாலும் முடியைத் தேடிய நான்முகனும் காண முடியாமல் திருவண்ணாமலை வடிவில் நின்ற இறைவனை நாம் உணர்வோம் என்று பொய்யுரைகளை பேசுபவளே, சுரக்கும் பாலும் தேனும் போல் இனிமை தோன்றப் பேசும் வஞ்சகியே, வாசல் கதவை திறப்பாயாக. மண்ணகத்தார் விண்ணகத்தார் மற்றும் உள்ளார் யாராலும் அறிய முடியாத பெருமானுடைய திருமேனி அழகையும் நம்மை ஆண்டு கொண்டு சீராட்டும் அருட்குணத்தையும் வாயாரப் பாடி சிவபெருமானே சிவபெருமானே என்று பலமுறை கூவி ஓலமிட்டாலும் நீ உணரவில்லை, எழுந்து வரவும் இல்லை. இறைவன் திருமேனியை அலங்கரிக்காமல் மயிர்ச்சாந்து பூசி உன் கூந்தலை அலங்கரிக்கும் பெண்ணே, உன் பக்தித்தன்மை என்னே என்று எடுப்ப வந்தவர்கள் அழைக்கிறார்கள். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே, போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவேகறிவரியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கடல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் உனே ஊருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரும் பாவ. மான் போன்றவளே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று நேற்று கூறினாயே, அந்த வார்த்தை ஞானமில்லாமல் எந்த திசையில் போயிற்று என்று சொல். இன்னும் பொழுது புலரவில்லையா? வானுலகும் மண்ணுலகும் மற்ற உலகங்களும் அறிய முடியாத இறைவன் தானே வலிய வந்து தலையாய அன்பு செய்து நம்மை ஆட்கொண்டான். அவனுடைய அழகிய நெடிய வீரக் கடல் அணிந்த திருவடிகளைப் பாடி உன் வீட்டுக்கு வந்த எங்களுக்கு நீ கதவைத் திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, வாயைத் திறந்தாவது பதில் சொல்லக்கூடாதா? வாயைத் திறக்காமலும் இறைவனை எண்ணி உடலும் மனமும் உருகாமலும் இருக்கும் இந்நிலை உனக்கே பொருத்தமாகும். இனியாவது எங்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் தலைவனை பாடுவாயாக. அன்னே இவையும் சிலவோ பல அமர உன்னற்கு அறியான் ஒருவங்கிரும் ஜீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றிவாய் திறப்பாய் தில்நாயல்னா முன்னும் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னறையன் இன்னமுதில் தில்லோமும் சொன்னோம் கேள்வோ வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோர்யம் பாவாய். தாயே, இப்படியும் முரண்பட்ட சில செயல்கள் உன்பால் உள்ளனவோ? பல தேவர்களாலும் நினைத்தற்கும் அறியவன் ஒப்பற்றவன் மிக்க பெருமை உடையவன் அவனுடைய திருச்சின்னங்களாகிய எக்காலம் சங்கு முதலியவற்றின் ஒலிகளைக் கேட்ட மாத்திரத்தில் அவனையே கண்டது போல சிவசிவ என்று சொல்லி வாயைத் திறப்பாயே. தென்னாடுடைய சிவன் என்று கூறுவதற்காக தென்னா என்று தொடங்கியதுமே நெருப்பிலிட்ட மெடுகுபோல் உருகுவாயே. இப்பொழுது
என் அப்பன், என் அரசன், இன்னமுது என்று எல்லோரும் ஒவ்வொருவராக எல்லா பெயர்களையும் சொல்லிவிட்டோம். அதை கேட்ட பின்பும் தூங்குகிறாயே? வலிய நெஞ்சம் கொண்ட அறிவில்லாதவர் போல சும்மா கிடக்கிறாயே? என்னே தூக்கத்தின் வலிமை! வாழ்க்கையே, உண்ணவும் உறங்கவும் தானா? கோழி சிலம்ப சிலம்பும் கூறுகெங்கும் எழிலியம்ப இயம்பூவள் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் அழியானன்புடைமை ஆமாறும் யுவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். பொழுது புலர்ந்ததை அறிவிக்க சேவல் கோழி கூவ பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. கோயில்களில் நாதசுரம் வாசிக்கும் முன்னால் சங்கு ஒலிக்கிறது. ஒப்பற்ற ஒளிச்சுடரான இறைவனுடைய ஒப்பற்ற பெருங்கருணையைப் பாடும் ஒப்பற்ற பொருள் சிறந்த பாடல்களைப் பாடினோம், நீ கேட்கவில்லையா? இப்படி கிடக்கும் சிறு பெண்ணே, நீ திங்கு நேராமல் வாழ்வாயாக. இப்படியும் ஒரு தூக்கமா? வாய் திறந்து பேசக்கூட மாட்டேன் என்கிறாயே. அருட்கடலான சிவபெருமான் திருவடிக்கு அன்பு செய்யும் நெறி இப்படித்தானா? ஊழிக்காலத்திலும் அழியாமல் நிற்கும் உலக முதல்வனை அணிகள் அணிந்த உமையாள் ஒரு பங்கினனை பாடுவாயாக. முன்னைப்பழம் பொருட்கும் முன்னைப்பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் தேர்த்தும் பெற்றியனே உன்னை பீரானாக பெற்ற உள் சீரடியோ உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரீசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்னவகே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன கூறயுமிலோ மேலோ எம் பாவாய். கால தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டு முற்பட்ட பழமையான பொருட்கள் எல்லாவற்றுக்கும் முற்பட்ட பழம்பொருளாயிருப்பவனே, பிற்பட்ட புதுமையான பொருட்கள் எல்லாவற்றுக்கும் மீண்டும் அதே பொருள்தன்மை உள்ளவனே, உன்னை தலைவனாகப் பெற்ற உன் சிறப்பு மிக்க அடியார்களாகிய நாங்கள் உன் அடியார் திருவடிகளையே வணங்குவோம். அவர்களுக்கே உரிமை உடையவர்களாவோம். அவர்களே எங்கள் கணவராவார். அவ்வடியார் மனமுவந்து சொன்ன கட்டளைகளின்படியே அவர்களுக்கு நாங்கள் அடிமைகளாக இருந்து ஏவல் கேட்போம். எங்கள் பிரானே, எங்களுக்கு இவ்வாறு நீ அருள் புரிந்தால் நாங்கள் எந்த குறையும் இல்லாதவராய் வாழ்வோம். பாதாளமேழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் உனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுலவா ஒரு தோழல் தொண்டருளல் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பிணா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவல் பேர் ஆருற்றாரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம் பாவாய். எம்பெருமான் திருவடித் தாமரைகள் கீழே உள்ள பாதாள லோகங்கள் ஏடுக்கும் கீழாகச் சொல்லக்கு அடங்காத நிலையைப் பெற்றவை. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருமுடியும் எல்லா பொருள்களுக்கும் முடிவாக உள்ளது. ஒரு பக்கம் அருட்சக்தியான பெண் இருக்கிறாள், எனவே
இறைவன் ஒருவகைப்பட்ட திருமேனி உடையான் அல்லன். ஞான வடிவான வேதங்களுக்கு இவனே முதல்வன். விண்ணும் மண்ணும் புகழ்ந்து பாராட்டினாலும் புகழ்ச்சி முற்றுப்பெறாதவனாய் தொண்டர்களுக்கு ஒப்பற்ற தோழனாய் திகழ்கிறான். அத்தகைய சிவபெருமான் திருக்கோயிலில் இருந்து கொண்டு சிவத்தொண்டு மட்டுமே செய்து வரும் குற்றமற்ற நலத்தினை உடைய பெண்மக்களே, அவனுக்கு ஊர் எது, அவன் பெயர் என்ன, அவனுக்கு உறவினர் யார், அவனுக்கு அயலார் யார், அவனை புகழ்ந்து பாடும் தன்மை யாது கூறுங்கள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரடல் போல் செய்யா வெள்ளீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாழா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் தொழில்தோம் எய்யாமல் காப்பாய மயேலோர் என்பாவார. வண்டுகள் நிறைந்திருக்கும் பெரிய திருக்குளத்தில் புகுந்து முகேர் என்ற ஒலி உண்டாகும்படி கையினால் தண்ணீரை குடைந்து மூழ்கி உன் திருவடி புகழ் பாடுகின்றோம். ஐயா, நாங்கள் வழி வழியாக பல தலைமுறைகளாக உன்னடியவர்கள், உன்னால் வாழ்கிறோம். செறிவான நெருப்பு போல் சிவந்த மேனியனே, வெள்ளையான திருநீற்றில் குளிப்பவனே, வீட்டுலகமாகிய பெருஞ்செல்வமுடையவனே, சிற்றிடையும் மைதீட்டப்பெற்ற அகன்ற கண்களும் உடைய உமையவள் மணவாளனே, எம் தலைவனே, ஆண்டவனாகிய நீ உயிர்கள் பக்குவப்படுவதற்காக எங்களை ஆட்கொண்டு அருள் புரியும் திருவிளையாட்டில் உயிதி பெறுவார் உய்யும் வகைகள் எல்லாம் அனுபவித்து விட்டோம். இனிமேல் நாங்கள் மேலும் பிறவி எடுத்து இழைத்து போகாமல் காத்தருள்வாயாக. ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்தனத்தில்லை சிற்றம் பலத்தே தீயாடும் கூத்தன் யுவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி பழை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுடல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையால் பொற்பாதும் ஏத்தியிரும் ஜூனை நீர் ஆடேலுரம்பாவாய். நம்மை இருவினை பாசங்களால் மும்மலக்கல்லோடு கட்டும் பிறவி என்ற துன்பம் ஒழியும்படி நாம் மகிழ்வோடு ஆரவாரம் செய்து முடுகும் தீர்த்தமாக இருப்பவன், நல்ல தில்லையில் உள்ள ஞான வெளியில் தீயேந்தி ஆடுகின்ற திருவருட்கூத்தன், இந்த உலகத்தையும் வானுலகையும் எல்லாவற்றையும் ஆக்கியும் அழித்தும் அழித்தும் விளையாடுபவன். அவனுடைய திருநாமத்தை பாடி கைவளை ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் ஆரவாரம் செய்யவும் அழகிய கூந்தல் மீது வண்டுகள் முழங்கவும் மலர்கள் மலரும் திருக்குளத்தில் மூழ்கி நம்மை உடைய இறைவன் பொன்னார் திருவடிகளை புகழ்ந்து பாடி பெரிய சுனை நீரில் முழுகி ஆடுவோமாக. பங்குவளை கார் மலரால் செங்கமலப்பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அறவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றி செய்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்த்த கொங்கைகள் பொங்க கூடையும் பூனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரும்
பாவ குளிர்ந்த குவளைகளின் கரிய மலர்களாலும் செந்தாமரை மலர்களை உடமையாலும் அழகிய நீர்வாழ் பறவைகளை உடமையாலும் பின்னியலும் அலை ஒளிகளை உடைமையாலும் தங்கள் அடுக்கை கடுவக் கருதுவோர் வந்து அடைவதாலும் எங்கள் இறைவியும் எம் தலைவனாகிய சிவபெருமானும் போல தோன்றுகின்ற பொங்கி வரும் நீர்பொய்கையில் தாவித்தாவி புகுந்து நம் கை வளைகள் ஒலிக்கவும் சிலம்புகள் அந்த ஒலியோடு சேர்ந்து ஒலிக்கவும் மகிழ்ச்சியால் கொங்கைகள் பூரிக்கவும் நீராடும் போது தண்ணீர் மேல் எடவும் தாமரைகள் பூத்து கிடக்கும் பொய்கையில் பாய்ந்து ஆடுவோமாக. பைங்குவளை அம்மையின் திருக்கண்களையும் செங்கமலம் அப்பனுடைய திருமேனியையும் காட்டுவதால் இது சிவசக்தி வடிவமாகும். குருகு அம்மையின் கைவளையலையும் அரவமாகிய பாம்பு சிவபெருமான் அணிந்த பாம்பு அணிகளையும் குறிப்பதால் இதுவும் சிவசக்தி வடிவமாகிறது. மலம் கழுவுதல் என்பது பாசப்பிணிப்பை அகற்றுவது. இது சிவன் சக்தி இருவருக்கும் பொருந்தும். பைங்குவளை கார்மலர் என்பது நயன தீக்கையையும் செங்கமலப் பைம்போது மானசீக தீக்கையையும் குறுகினம் ஸ்பரிச தீக்கையையும் அரவம் ஒலி வாசிக தீக்கையையும் குறிக்கும் என்பது பண்டிதமணி கதிரேசனார் கண்ட நயம். காதார் குழையாட பைம்பூண்கலநாட கோதை குழலாட பண்டின் குழாவாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்தே பெய்வளைதல் பாதத்திரம்பாடி ஆடேலோரும் பாவ. காதில் அணிந்த தோடுகள் அசையவும் பிற அழகிய அணிகலன்கள் அசையவும் கூந்தலில் அணிந்த மாலைகள் அசையவும் மதர்களில் இருந்த வண்டு கூட்டம் எழுந்து சுற்றி வரவும் குளிர்ந்த நீரில் மூழ்கி ஆடுவோம் சிற்றம்பலத்து பெருமானைப் பாடுவோம் மறைகளின் பொருளமைந்த பாடல்களைப் பாடி இறைவன் அப்பாடலுக்கேற்ற பொருளாயிருப்பதைப் பாடி ஒளிமயமான பெருமான் பெருமையைப் பாடி அவனைச் சுற்றியுள்ள கொன்றை மாலையைப் பாடி எல்லாவற்றுக்கும் அவனே முதல்வன் என்ற முறைமையைப் பாடி அவனே முடிவாயாவதையும் பாடி நம்முடைய இயல்புக்கேற்றபடி வேறுபடுத்தி நம்மை வளர்த்து பக்குவப்படுத்தும் வளையல் அணிந்த கைகளை உடைய உமையவள் திருவடி பெருமையைப் பாடி நீராடுவோமாக. ஓரொரு காலம் பெருமான் என்றென்றெனும் பெருமான் சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூறே நீரொரு கால்வோவா நெடும் தாரைகள் பணிப்பேன் பாரொரு கால் வல்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரரையர்க்கு இங்கனே பித்தொருவராமாறும் ஆறொருவரும் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாரொருவ பூள் முலையீர் வாயார நாம் பாடி ஏறுருவ பூம்புணல் பாய் தாடேலோரும் பாவ. கச்சணிந்த அழகான அணிகலன்களைப் பூண்ட கொங்கைகளை உடைய பெண்களே இறையன்பால் தன்மயமிழந்த சிவானுபவ நிலை பெற்ற இந்த பெண் ஒவ்வொரு சமயத்தில் எம்பெருமானே என்று பலமுறை கூறுகிறாள். நம்மை ஆட்கொண்ட சிவபெருமான் சிறப்புக்களையெல்லாம் வாய்வோயாமல் பேசுகிறாள். உள்ளத்து மகிழ்வினால் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாகக் கொட்ட
நிலத்தில் விழுந்து சிவபெருமானே நம் தலைவன் என்று அவனுக்கே ஒரே முறையான வணக்கத்தை மேற்கொள்கிறாள். பிற தேவர்களை வணங்க மாட்டாள். பெரிய அரசனாகிய சிவபெருமானுக்கு இப்படி பித்து பிடித்தவர் செயல் இதுதான் போலும். இப்படி ஆட்கொள்ளக்கூடிய திறமை உடையவர் யாரோ அவருடைய திருவடிகளை வாய் நிறைய பாடி அழகிய தோற்றமுள்ள மலர்கள் நிறைந்த பொய்கை நீரில் பாய்ந்து ஆடுவோமாக. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தும்மை ஆளுடையாளிட்டிடையில் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னும் சிலம்பில் சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன புழியாய் மழையேலோரும் பாவாய். மழைமுகிலே நீ கடலை சார்ந்து அங்கே உள்ள நீர் குறையுமாறு முகந்து விண்ணில் எழுந்து எம்மை உடையவளாகிய உமையவளைப் போல நீல நிறம் பெற்று எம்மை ஆட்கொண்டருளிய அம்மையின் சிறிய இடைபோல் மின்னல் மின்ன விளங்கி எங்கள் தலைவி திருவடியில் உள்ள பொற்சிலம்பு போல் ஒலித்து அவளுடைய அழகான புருவம் போல் வானவில் உண்டாக்கி நம்மை அடிமையாக உடைய பெருமாட்டியை என்றும் பிரியாத சிவபெருமான் அன்பர்க்கும் சிறியோமாகிய நமக்கும் அவள் முன்னின்று திருவுளங்கொண்டு சுரந்தருளும் இனிய அருள் போல பெய்வாயாக. செங்கணவல் பால் திசை முகல் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா குங்குண் கருங்குழலி நந்தோமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசி அடியோங்கட்காரமுதை நங்கள் வேறு மானை பாடினலும் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரின் பாவாய். எல்லோரும் நீராடும் பொழுது ஒரு பெண் குளிருக்கு அஞ்சி நீராடாமல் நீர்த்துறைக்கு முதுகு காட்டி திரும்பி நிற்கிறாள். அப்பொழுது அழகாய்த் தெரிந்த அவள் கூந்தல் அழகை சுட்டி காட்டி அவளை அழைத்து நீராடும் பெண்கள் பாடியது இத்திருப்பாடல். மனம் தங்கிய கரிய கூந்தலை உடைய பெண்ணே, திருமாலிடத்திலும் நான்முகனிடத்திலும் இந்திரன் முதலிய பிற தேவர்களிடத்திலும் எங்குமே இல்லாத ஒப்பற்ற பேரின்பம் மிக மிக சிறியவர்களாகிய நம்மிடம் வருமாறு நம்முடைய குற்றங்களை களைந்து இந்த நில உலகத்தில் நம்முடைய வீடுகள் ஒவ்வொன்றிலும் எழுந்தருளி தன்னுடைய செந்தாமரை பொற்பாதங்களை தந்தருள் செய்யும் கொடைவென்றியால் மேம்பட்ட வீரனை அழகிய திருவருள் நோக்கமுடைய மன்னவனை அடிமைகளான நமக்கு கிடைத்தற்கரிய பேரமுதை நம்முடைய பெருமானை பாடி நமக்கெல்லாம் நன்மை பெருக தாமரை மலர்களால் பொலிந்து விளங்கும் நீரில் பாய்ந்து ஆடுவோமாக. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல விண்ணாகியாணாய் அலியாய் பிறங்குழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி
பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரின் பாவாய். திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கும் அண்ணாமலையார் திருவடித்தாமரைகளை சார்ந்து வணங்கக்கூடிய தேவர்கள் முடிகளில் உள்ள பலவகை மணிகளும் எம்பெருமான் திருவடி ஒளிக்கு முன் பொலிவிழந்து தோன்றுவது போல கதிரவன் ஒளி வெளிப்பட்டு இருள் நீங்கிய பொழுது விண்மீன்கள் கதிரவன் ஒளிக்கு முன்னால் தங்கள் மெல்லிய ஒளியை இழந்து மறைய பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் ஒளிமிகுந்த வானமாகியும் மண்ணுலகமாகியும் இவை அனைத்திற்கும் வேறுபட்டு நிற்கும் பொருளாகியும் கண்கள் கண்டு அனுபவிக்கும் அமுதமாகவும் நிலை பெற்று நிற்கும் பெருமான் திருவடிகளை புகழ்ந்து பாடி பெண்களே பொலிவுமிக்க இந்த பொய்கையில் குதித்து ஆடுவோமாக. உங்கையில் பிள்ளை உனக்கேகடை கலமென்று அங்கு கப்பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பேருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் என் கொங்கை நில் நண்பர் அல்லார்தோள் சேரற்கு என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெல்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலல் ஞாயிறு எமக்கேலோரும் பாவாய். எங்கள் தனிப்பெருந்தலைவனே, உன் கையில் கொடுக்கப்படும் இந்த பெண்பிள்ளை உனக்கே அடைக்கலப் பொருளாவாள் என்று திருமணம் நடக்கும் போது மணமகனிடம் சொல்லப்படும் இந்த பழைய சொல்லை நாங்கள் எங்கள் அச்சத்தால் புதுப்பிக்கின்றோம். எங்கள் கணவர் சிவனடியாராக இல்லாவிட்டால் எங்கள் வாழ்வு பயனற்று போகுமே என்று அச்சத்தால் புதுப்பிக்கின்றோம். உனக்கு ஒரு விண்ணப்பம் செய்கிறோம், திருச்செவி சாத்தி அருள்க. எங்களுடைய கொங்கைகள் உன் அன்பர் அல்லாதவர் தோள்களை தழுவக்கூடாது. எங்கள் கைகள் உனக்கன்றி வேறு யாருக்கும் எந்த பணியும் செய்யக்கூடாது. எங்கள் கண்கள் இரவிலும் பகலிலும் உன்னை தவிர எந்த பொருளையும் பார்க்கக்கூடாது. இவ்வுலகத்தில் எங்களுக்கு எங்கள் தலைவனாகிய நீ இந்த மாதிரி அருள் புரிந்தால் கதிரவன் கீழ்த்திசையில் உதித்தாலும் வேறு எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு கவலையில்லை. போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கடல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய ஆட்குண்டருளும் பொல்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடேலோரின் பாவ. இறைவனே, எம்மை பாதுகாத்து எல்லா பொருட்களுக்கும் முதலாகிய உன் திருவடி மலர்களை அருள்வாயாக. அந்த திருவடிகளுக்கு வணக்கம். எங்களை பாதுகாத்து எப்பொருட்கும் முடிவாகிய நின் சிவந்த திருவடிகளை அருள்வாயாக, அவற்றுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் தோன்ற காரணமாகிய பொன்போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. எல்லா உயிர்களுக்கும் நுகர்வை தந்து பாதுகாக்கும் பூ போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. எல்லா உயிர்களுக்கும் ஓய்வு தந்து ஒடுங்க வைக்கும் இரண்டு திருவடிகள் எம்மை காத்தருள்க. திருமாலும் நான்முகனும் காணமாட்டாமல் மறைந்து நின்ற தாமரை திருவடிகள் எம்மை காத்தருள்க. நாம் எல்லாம் கடைத்தேறும் வண்ணம் ஆட்கொண்டு அருள் புரியும் பொன்போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க.
நாம் ஆடுகின்ற சிவபெருமான் வடிவான இம்மார்கழி நீர் எம்மை காத்தருள்க என்று பாடி நீராடுவோமாக.